வணக்கம்மா. உங்க பேர் சொல்லுங்க. என் பேர் சங்கீதா. கொஞ்சம் சத்தமா பேசுங்க. என் பேர் சங்கீதா. சரி, நீங்க எங்க இருந்து வரீங்க? நான் பிரம்மபுரத்துல இருந்து வரேன். சரி, நீங்க என்ன ப்ராப்ளத்துக்கு இந்த தொடு சிகிச்சை எடுக்கிறீங்க? எனக்கு வந்து கோல்டு அதிகமாக அடிக்கடி கோல்டு ஆகும். ஓகே. அப்புறம் வந்து இந்த மூக்கு வந்து எனக்கு பிறந்ததுலேருந்து எனக்கு நினை தெரிஞ்சு இந்த மூக்கு வழியாக வராது, வாய் வழியாக தான் வரும். ஆனால் இந்த ட்ரீட்மெண்ட் வந்ததுலேருந்து அந்த மூச்சு வந்து நல்லா இருந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், அந்த மூச்சு எப்பவுமே வர்றது கிடையாது. இங்கே ட்ரீட்மெண்ட் வந்ததுலேருந்து இந்த மூக்கு இப்போ ஃப்ரீயாக மூச்சு எல்லாம் வருது, சளி எல்லாம் இல்லை. இப்போ அடிக்கடி கோல்டெல்லாம் அதிகமாக கோல்டு இருக்கும். இப்போ வந்து கோல்டு கிடையாது. இவர் சொன்ன ட்ரீட்மெண்ட்டு அடிக்கடி வந்து பார்த்து நாங்கள் செக்கப் பண்ணிட்டு போகிறப்போ இதுவாக இருக்கும். சரி, நீங்க இந்த மூக்குல தான் மூச்சு வந்து வாய் வழியா தான் நான் விட்டுட்டு இருக்கேன், பிறந்ததுல இருந்து இருக்கேன், அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களா? இல்லை, இவர்கிட்ட வந்து அதுக்கு முன்னே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல், நான் பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை. மாத்திரை மருந்து நான் சாப்பிடாத மருந்து இல்லை, நாட்டு மருந்து இங்கிலீஷ் மருந்து எல்லாமே சாப்பிட்டு எதுவுமே கியூர் ஆகலை. ஆனால் இங்கே வந்த பிறகு இந்த இது. நீங்கள் எத்தனை வருஷமா எடுத்துட்டு இருக்கீங்க இந்த தொடு சிகிச்சை? 3 வருஷமா. 3 வருஷமா எடுத்துட்டு இருக்கீங்க. 12லேருந்து எடுத்திருக்கேன். சரி, ஸ்டமக் இரிட்டேஷன் சொல்லிருக்கீங்க. இப்போ இவர்கிட்ட வந்து போயினா எங்களுக்கு சுமாரா இருக்கு, எந்த ப்ராப்ளமும் வரதில்லை. இதோட ஏதாவது ப்ராப்ளம் வந்தாதான் நீங்க தொடு சிகிச்சை. ஏதாவது மருந்து ஊசி எடுத்துருக்கீங்களா? இல்ல, மற்றபடி நான் நடுவில் எதுவும் எடுக்கிறது இல்லை. என்னோட பசங்களுக்கும் இங்கதான் அதிகமா வரேன்னு. சரி சரி. அவங்களுக்கும் இதே ட்ரீட்மெண்ட் தான், அவங்க சாப்பிட்றது, அவங்களும் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போறது இல்லை. ஓகே. 3 வருஷமா நீங்க எந்த மருந்து ஊசி கிடையாது. உடம்புல ஏதாவது கஷ்டங்கள் வந்தா இந்த தொடு சிகிச்சை தான் நாங்கள். சரி, இந்த மருத்துவத்தை நான் மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் இதை நிறைய பேர் சொல்லியிருக்கேன். நான் நிறைய பேர் வந்திருக்காங்க நான் சொல்லி. சரி சரி. அங்கேயே சில குழந்தைங்களுக்கும் நானே சொல்லி ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்ற மாதிரி சார் சொன்ன மாதிரி சூப் எல்லாம் வச்சு குடிச்சிருக்காங்க. பரவாயில்ல, கேக்குது, நல்லா இருக்கு. ஆனா அவங்களால தொடர்ந்து சில பேர் வந்து தொடர்ந்து வர முடியலன்றாங்க. சிலர் போன்லயும் இது பண்றாங்க, கனெக்ட் பண்றாங்க. அது நம்பரும் கொடுத்துருக்க சில பேர். சரி, இந்த மருத்துவத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியன்? என்னோட ரொம்ப பெஸ்ட்டு இது ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். இது மற்ற ட்ரீட்மெண்ட் ஊசி மாத்திரை மருந்தெல்லாம் விட இது நல்ல பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஏன்னா எந்த வலியா இதுவா எதுவுமே இல்லாத, எதுவும் கிடையாது, மருந்து ஊசி எந்த இதுவும் எஃபெக்டும் இல்லாத ஒரு சிகிச்சை. இது யூஸ் பண்ணலாம். நிறைய நன்றிங்கம்மா. தேங்க்யூ.